ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்மார்ட் டெக்ஜி சேனல். இன்றைக்கி நம்ம ரெஃப்ரிஜிரேட்டர் எப்படி செலக்ட் பண்ணி வாங்குறது பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெஃப்ரிஜிரேட்டர் பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோர், இல்லை டபுள் டோர், வித் இன்வெர்டர், வித்தவுட் இன்வெர்டர், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ராஸ்ட் ஃப்ரீ மெத்தட், இந்த மாதிரி வந்து நிறைய டைப்ஸ் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு இதில் எல்லாமே நான் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஃப்ரிஜரேட்டர் வாங்குறதுக்கு நீங்கள் இதை பார்த்துட்டு வாங்கினாலே உங்களுக்கு ஈஸியாக வாங்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேமிலி லெவல், அதாவது நீங்கள் 2 மெம்பர்ஸாக இல்லை 5 மெம்பர்ஸ் வந்து ஃபஸ்ட் நீங்கள் கன்சிடர் பண்ணிங்க. அதுக்கு அந்த மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜ் செலக்ட் பண்ணி ஆகணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய காய்கறி வாங்கி நீங்கள் ஸ்டோர் பண்ணி ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் இருக்குது கடைங்க அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக கொஞ்சம் பெரிய சைஸ் வாங்கினா உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 4 டைப்ஸ் ஆஃப் ரெஃப்ரிஜரேட்டர் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கெப்பாசிட்டி வந்து 120 to 230 லிட்டர் சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா 1 to 2 மெம்பருக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காம்பேக்ட் சைஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் கூல் டெக்னாலஜி தான், இதில் ஃப்ராஸ்ட் ஃப்ரீ கிடையாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டான ஃப்ரீசர் ஸ்பேர் கொடுத்துருப்பாங்க இன்சைடாக பார்த்தீங்கன்னா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதில் நோ டைரக்ட் ஆக்சஸ், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீசர் ஓப்பன் பண்ணதுக்கு ஒரு டோர் தனியாக கொடுத்துருப்பாங்க, ஆனால் இதில் கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாடல் நமக்கு 231 to 500 லிட்டர்ஸ். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 4 to 5 மெம்பர்ஸ்க்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராஸ்ட் ஃப்ரீ டெக்னாலஜி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து எவ்ரி டைம் மேனுவலாக வந்து நீங்கள் டிஃப்ரெஸ் பண்ண அவசியம் கிடையாது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ட் ஃப்ரீசர் ஆக்சஸ், அதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா லார்ஜர் ஃப்ரீசர் ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு, நல்ல ஒரு ஐஸ்கிரீம்ஸ் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதுக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் செல்ஃப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் டஃப் அண்ட் கிளாஸ் தான் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு சூப்பராக இருக்கும் நீங்கள் 4 to 5 மெம்பர்ஸ் ஃபேமிலி மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா வந்துட்டு நீங்கள் 240 லிட்டர்ஸ் to 350 லிட்டர்ஸ் போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் டோராக உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அப் to 3 to 4 மெம்பர்ஸ் வரைக்கும் கம்ஃபர்ட்டாக இருக்கும். இதோடைய ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்போது நமக்கு ஃப்ராஸ்ட் ஃப்ரீ டெக்னாலஜி தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு ஹைட் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், ஏன்னா வந்துட்டு ட்ரிபிள் டோர்ன்றதுனால. ஃப்ரீசர் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டாப்பில் தான் கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லார்ஜரான ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க. செப்பரேட்டான உங்களுக்கு வெஜிடபிள் ஸ்டோரேஜ்னு ஒரு தனியாக கொடுத்துருப்பாங்க. இது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப பெரிய ஃபேமிலிக்கு 5 லிட்டர்ஸ் அண்ட் சைட் பை சைட் ரெஃப்ரிஜரேட்டர் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மெகா கெப்பாசிட்டிங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஸ்பேசஸ் இருக்கும், நீங்கள் வந்து எல்லாமே இதில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதில் மல்டிபிள் ஃப்ரிட்ஜ் அண்ட் ஃப்ரீசர் செக்ஷன் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீசர் மட்டும் இருக்காது, உங்களுக்கு மல்டிபிள் ஃப்ரீசர் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுலேயும் டஃப் அண்ட் கிளாஸ் தான் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ஸ்டோரேஜ்னே உங்களுக்கு தெரிஞ்சு 2-3 ரேக் வந்து தனியாகவே செப்பரேட்டாக கொடுத்துருப்பாங்க, நல்ல ஒரு பல்கான வெஜிடபிள் உங்களுக்கு வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு அடிஷனல் ஃபீச்சர்ஸ் நமக்கு வந்து நிறைய வந்துட்டு பேஸ்ட் ஆன் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைஃபை எனேபிள், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டோர் இன் டோர், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஐஸ் டிஸ்பென்சர்னு தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 டைப் ஆஃப் கெப்பாசிட்டி. உங்களுக்கு எந்த மாதிரியான ஃப்ரிட்ஜ் கம்ஃபர்ட்னு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். என்னோட சஜஷன் உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் 230 to 40 லிட்டர்ஸ் வந்து எனஃப்னு சொல்லுவேன் உங்களுடைய ஃபேமிலிக்கு. ஸோ அதர்வைஸ் நீங்கள் கொஞ்சம் காஸ்ட்லி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபீச்சர்ஸ் வேணும்னு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரிபிள் டோர், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சைட் பை ஸ்டோர் ரெஃப்ரிஜரேட்டர் போகலாம். ஃப்ரிட்ஜ் செலக்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா முக்கியமான இம்பார்ட்டண்ட் வந்து ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 2 டைப் ஆஃப் ஃப்ரிட்ஜ் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் கூல் ஃப்ரிட்ஜ், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராஸ்ட் ஃப்ரீ ஃப்ரிட்ஜ். டைரக்ட் கூல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கன்வென்ஷன் டைப் வந்து ஃப்ரிட்ஜ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பேர்ட் டு ஃப்ராஸ்ட் ஃப்ரிட்ஜ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் ப்ரிசர்வேஷன் வந்து கொஞ்சம் கம்மியான டைம் தான் இருக்கும். இதை நீங்கள் ஃப்ராஸ்ட் ஃப்ரீயில் வந்து நல்லா சூப்பரான அதிக நாள் வந்து நீங்கள் ஃபுட் ப்ரிசர்வேஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்துட்டு கம்பேர்ட் டு டைரக்ட் கூல் வந்துட்டு ஃப்ராஸ்ட் ஃப்ரீ வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எவ்ரி டைம் வந்து மேனுவல், அதாவது ஃப்ரீசர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. டைரக்ட் கூல் வந்துட்டு எவ்ரி டைம் வந்து மேனுவலாக ப்ரெஸ் பண்ணி தான் நம்ம வந்துட்டு டீப்ரெஸ் பண்ணணும். அதனால பார்த்தீங்கன்னா உங்கள் வாட்டர் வந்துட்டு நீங்கள் அடிக்கடிக்கு தேங்கும், நீங்கள் வந்து எடுத்து ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே நீங்கள் வந்துட்டு ஃப்ராஸ்ட் ஃப்ரீயில் போனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக அதே வந்து டீப்ரெஸ் பண்ணிக்கும். நீங்கள் இதே வந்துட்டு நம்ம டைரக்ட் கூலில் பார்த்தீங்கன்னா எவ்ரி டைம் வந்து ஃப்ரீசரில் ரொம்ப கட்டி ஆகிடும், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டீப்ரெஸ் பண்ணணும், கொஞ்சம் இரிட்டேட்டாக இருக்கும் உங்களுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது. எனர்ஜி ரேட்டின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைரக்ட் கூலில் வந்துட்டு நல்ல ஒரு எனர்ஜி சேவிங்ஸ் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுட் ப்ரிசர்வேஷன் பார்க்கும்போது நமக்கு வந்து ஃப்ராஸ்ட் ஃப்ரீ தான் நல்ல ஒரு சூப்பராக இருக்கும். லாங் டைம் வந்து உங்களுக்கு ஃபுட் ப்ரிசர்வேஷன் இருக்கும். இதே டைரக்ட் கூலில் பார்த்தீங்கன்னா ஷார்ட் டைம் தான். இது டீஃப்ராஸ்ட் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மேனுவல். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டீஃப்ராஸ்ட் வந்து இதில் ஆட்டோமேட்டிக்காக இதுவாகிடும். ஸோ கூலிங் டைப்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கன்வென்ஷன் டைப்பு, இது வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் டைப் எலக்ட்ரிக்கல் ஃபேனு. ஸோ ஃபைனலாக ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஃப்ராஸ்ட் ஃப்ரீ போகிறது பெட்டர்னு சொல்லுவேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி டைம் மேனுவல் டீஃப்ரெஸ் பண்ணுறதுக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் லெவல், அதாவது நீங்கள் ஃப்ரிட்ஜ் கடையில் பார்த்தீங்கன்னா அந்த கப்பில் தான் தண்ணி தேங்க நீங்கள் டீஃப்ரெஸ் பண்ண உடனே. ஸோ அது வந்து எடுத்து நீங்கள் ரிமூவ் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ இதே உங்களுக்கு டோட்டலாக அன்னெசரி டென்ஷன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக வந்து கம்மியாக இருக்கும் கம்பேர்ட் டு ஃப்ராஸ்ட் ஃப்ரீ நமக்கு டைரக்ட் கூலில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எந்த மாதிரியான ஃப்ரிட்ஜ் உங்களுக்கு காஸ்ட் கன்சிடர் பண்ணி நீங்கள் சூஸ் பண்ணீங்க, இதை என்னுடைய சஜஷன் வந்து ஃப்ராஸ்ட் ஃப்ரீ தான் நான் சொல்லுவேன்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா டோர் டைப்புங்க. கண்டிப்பாக டோர் டைப் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மினி டோரான உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லெஸ்ஸர் ஸ்பேஸாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூலிங் வந்து ஸ்லோவாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாடல் நம்மளுக்கு சிங்கிள் டோர். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக யூஸ் பண்ணுறாங்க, காஸ்ட் காம்பேக்டாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராசரிஸ், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெஜிடபிள்ஸ் பக்கத்தில் ஷாப்ஸ் இருக்குது, நீங்கள் அடிக்கடி வாங்கிட்டு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்துட்டு இந்த ஃப்ரிட்ஜ் போகலாம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா லெஸ்ஸர் ஸ்பேஸ் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு டீஃப்ராஸ்ட் டெக்னாலஜி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், மேனுவலாக தான் பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராஸ்ட் ஃப்ரீ, அதாவது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க ஒரு சில மாடலு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மெம்பர்ஸ் தான் இருக்கீங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேர் யூஸாக தான் பண்ணிங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜ் போகலாம். அதுக்கடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா டபுள் டோர் ஃப்ரிட்ஜ். மோஸ்ட் ஆஃப் த பீப்புள்ஸ் வந்து இதுதான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க, ஏன்னா வந்துட்டு ஆட்டோ டிஃப்ராஸ்ட் ஆப்ஷன் இருக்கிறதுனால. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு நான்வெஜ், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ஸ்டோரேஜுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஒரு 4 to 5 மெம்பர்ஸ்க்கு இது வந்து நான் ஒரு கம்ஃபர்ட்டான டபுள் டோர் ஃப்ரிட்ஜ்னு தான் சொல்லுவேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் டோர் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 டோரோட அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு கூலிங் ரிட்டென்ஷன் வந்து எப்பவுமே இருக்கும். நீங்கள் வந்து அதாவது இப்போ 3 டோர் இருக்குன்னா ஃபஸ்ட் ரேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீசர் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் வந்து பாட்டமில் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூல் ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி வந்து சென்டராக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எது தேவையோ அது மட்டும் தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மற்ற ரெண்டுமே உங்களுக்கு நல்ல ஒரு கன்வீனியன்ட்டாக இருக்கும். அதாவது கூலிங் எஃபெக்ட் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டஃப் அண்ட் கிளாஸ் ஷெல்ஸ் கொடுத்துருப்பாங்க. எல்லா மாடலுமே மேக்ஸிமம் தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் ரிட்டென்ஷன் நல்லாவே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீச்சர்ஸ் அடிஷ்னலாக வேணும், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டைலிஷான டிசைன் வேணாலும் இதை நீங்கள் சூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சைட் பை சைட் ஃப்ரெஞ்ச் டோர், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஸ்டைலிஷான சைட் பை சைட் ரெஃப்ரிஜரேட்டர் கொடுத்துருக்காங்க. காஸ்ட் வந்து மேட்டர் இல்லை, நல்ல ஒரு உங்களுக்கு ப்ரீமியம் ஃபினிஷிங்கில் ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட திங்ஸ் எல்லாமே ஸ்டோரேஜ் வந்து செப்பரேட்டாக வச்சுக்கணும், நல்ல ஒரு ஸ்பேசியஸாக இருக்குது அப்படின்னா வந்துட்டு அது இல்லாமல் எக்ஸஸ் ஃபீச்சர்ஸ் வைஃபை எனேபிள், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வாட்டர் டிஸ்பென்சரு, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டோர் இன் டோர் டிசைன் எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் தாராளமாக இதை சூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து இதில் ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் நிறையா கொடுத்துருப்பாங்க. ஸோ கரண்ட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு, லார்ஜ் ஃபேமிலிக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டோரேஜ் உங்களுக்கு இதில் இருக்கும். ஃபஸ்ட்டு சிங்கிள் டோர், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மினி டோர், அதுக்கடுத்து டபுள் டோர், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள், அது சைட் டோர். அஞ்சுத்தில் உங்களுக்கு காஸ்ட் கன்வீனியன்ட் தகுந்த மாதிரி நீங்கள் அதை சூஸ் பண்ணிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எனர்ஜி ஸ்டார் ரேட்டிங் இது கன்சிடர் பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்டார்ஸ் இருக்கிற அதிகமாக ஸ்டார் இருக்கிற ஃப்ரிட்ஜ் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பவர் சேவிங்ஸ் இது இருக்கும். ஸோ எனர்ஜி ரேட்டிங் பேஸ் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ சேவிங்ஸ் ஆனுவல் கிடைக்குதுன்ற ஒரு கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் இந்த டிஸ்பிளேல உங்களுக்கு காட்டுது பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஸ்டார், அதாவது 1 ஸ்டார் ஃப்ரிட்ஜ் நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 286 யூனிட்ஸ் வந்து கன்சியூம் ஆகும். இதனுடைய ஆனுவல் சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 82 rupees தான் இருக்கும். அதே நீங்கள் 5 ஸ்டாரில் போனீங்கன்னா உங்களுக்கு 65 யூனிட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு கன்சியூம் ஆகும். பட் அதனுடைய ஆனுவல் சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1925 rupees. கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் ப்ரிஃபரபிள் போனால் உள்ள 5 ஸ்டார் வந்து தாராளமாக போகணும். ஏன்னா உங்களுடைய காஸ்ட் சேவிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் EB பில்க்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் டைப் வந்து ஜென்ரல் கம்ப்ரஸர், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் கம்ப்ரஸர், 2 டைப் ஆஃப் கம்ப்ரஸர் யூஸ் பண்ணாங்க ஃப்ரிட்ஜுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிஃபரபிளாக உங்களுக்கு வந்து இன்வெர்டர் கம்ப்ரஸர் நீங்கள் போய் ஆகணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு நமக்கு 20 to 30% வந்து உங்களுக்கு சேவிங்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க எலக்ட்ரிசிட்டி கன்சியூம் ஆகுறதுல. ஸோ கண்டிப்பாக இதனுடைய டிஃப்ரென்ஷியேட் பார்த்தீங்கன்னா நமக்கு டெம்பரேச்சர் வேரியேஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜென்ரல் கம்ப்ரஸரில் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே இன்வெர்டர் கம்ப்ரஸர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக இருக்கும். ஸோ கன்சிடர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு இப்போ அதாவது ஃப்ரிட்ஜோட டெம்பரேச்சர் 10 டிகிரி இருக்குது அப்படின்னா வந்துட்டு லெவல் வந்துட்டு இப்போ வந்துட்டு ஹை ஆகும்போது, அதாவது 12 டிகிரி 13 டிகிரி ஆகும்போது கண்டிப்பாக வந்துட்டு இந்த இன்வெர்டர் கம்ப்ரஸர் ஆட்டோமேட்டிக்காக வந்து அதை ஸ்டேபிளாக வந்து வச்சுக்கும். இது வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பவரும் கன்சியூம் ஆகும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதில் நாய்ஸ் எமிட்டட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாய்ஸ் வந்து ஜென்ரல் கம்ப்ரஸர் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எனர்ஜி கன்சம்ஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜென்ரல் கம்ப்ரஸரில் ரொம்ப அதிகம். அதே எனக்கு இன்வெர்டர் கம்ப்ரஸர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். லைஃப் ஸ்பேனை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெர்டர் கம்ப்ரஸர் அதிகமான லைஃப் கொடுக்கும். அதே நீங்கள் ஜென்ரல் கம்ப்ரஸர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மி தான் லைஃப் ஸ்பேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து டாப் ஃபீச்சர்ஸாக நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம். இது பேஸ்ட் ஆன் ஃப்ரிட்ஜ் வந்து உங்களுக்கு காஸ்ட் வேரி ஆகும். ஸோ ஒரு சில வேரியன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆப்ரேஷனாகவே வருது. கண்டிப்பாக இந்த மாதிரி டைப் ஃப்ரிட்ஜ் வாங்கினா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான சேவிங்ஸ் இருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் ஸ்டெபிலைசர் வாங்கணும் அவசியம் கிடையாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஷெல்ஃப்ஸ், அதாவது உங்களுடைய ரெக்யர்மெண்ட் தகுந்த மாதிரி ஷெல்ஃப்ஸ் வந்து உங்களுக்கு காம்பேக்டாக இருக்கான்னு அதையும் நீங்கள் பார்த்து செக் பண்ணி வாங்கிங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ஸ்டோரேஜ் நீங்கள் எந்த லெவலுக்கு, அதாவது நீங்கள் கடையில் வந்து ஒன் டைமாக போய்ட்டு வாங்கிட்டு வருவீங்க 3 to 4 days ஒன்ஸ், இல்லை வந்துட்டு இமீடியட்டாக வந்து நான் என்னால் வாங்க முடியும் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷானா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெஜிடபிள் ஸ்டோரேஜ் இருக்கிற மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜ் சூஸ் பண்ணுங்கள். அதுக்கடுத்து அடிஷனல் ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெடஸ்டல் ட்ராயர் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து நிறைய ஃப்ரிட்ஜஸில் பார்த்துருப்பீங்க ஆனியன் நன் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
பொரோட்டா வைக்கிறதுக்கு செப்பரேட்டாக வந்து பாட்டமில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது நீங்கள் வேணா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்னது தான் கன்வெர்ட்டபிள் ரெஃப்ரிஜரேட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஃப்ரீசர் தான் உங்களுக்கு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி டைம் அதாவது மேனுவல் அட்ஜஸ்ட்மெண்ட் உங்களுடைய ஃப்ரீசர் லெவல் வந்துட்டு எவ்வளோ லெவலில் கூலிங் இருக்குன்றதை நீங்கள் மேனுவல் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐஸ் வந்து ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிடும். நீங்கள் வந்து டீஃப்ராஸ்ட் பண்ணதுக்கு நீங்கள் மேனுவலாக தான் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ காஸ்ட் கன்சிடர் பண்ணி நீங்கள் எந்த மாதிரியான டைப் ஃப்ரிட்ஜ் வாங்குறது நீங்கள் சூஸ் பண்ணிங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் வாங்கும்போது இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா டஃப் அண்ட் கிளாஸ் இருக்கிறதா பார்த்து வாங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஸ்டீல் பாத்திரம் அந்த மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ரோக்கன் ஆக சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹெவியான ஐட்டம் வைக்கும் போதும். ஸோ டஃப் அண்ட் கிளாஸ் வாங்கினா ஓரளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஆல்மோஸ்ட் 90% வந்து நல்ல ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கும் நீங்கள் கொஞ்சம் ஹெவியான பொருள் வச்சாலையும். அடுத்து வந்து இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வாட்டர் அண்ட் ஐஸ் டிஸ்பென்சர் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்துட்டு அதாவது ஹை லெவல் அதாவது ஹை காஸ்ட் ஃப்ரிட்ஜில் தான் கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் எஃபெக்டிவ் எதுவும் காஸ்ட் இஷ்யூஸ் இல்லை அப்படின்னா வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜை சூஸ் பண்ணது உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் வந்து வாட்டர் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐஸ் டிஸ்பென்சர் செப்பரேட்டாக வந்துட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணலாம் தேவையில்ல, டேரெக்டாக வந்து உங்களுக்கு டிஸ்பென்ஸ் பண்ணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கூல் பேக் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கூல் பேக் வந்து இருக்கிறது நீங்கள் ஃப்ரிட்ஜ் வாங்கினீங்கன்னா உங்களுடைய பவர் கட் ஆகிடுச்சு அப்படின்னா வந்து அப் டு 12 hours வரைக்கும் உங்களுடைய கூல் பேக் வந்து ஆக்டிவேட்டாக இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வச்சுருக்கிற பொருள் அதாவது பார்த்தீங்கன்னா ஃபுட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எதுவுமே வந்துட்டு உங்களுக்கு ஸ்பாயில் ஆகாது. கண்டிப்பாக உங்களுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். அதுக்கடுத்து அடிஷனல் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கர்ட் மேக்கர் வந்து செப்பரேட்டாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 to 6 hours நல்ல ஒரு சாஃப்டான திக் கர்ட் உங்களுக்கு கிடைக்கும் இந்த ஆப்ஷன் உங்களுக்கு இருந்ததுன்னா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டோர் இன் டோர் டிசைன் கொடுத்தனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்ரி டைம் வந்துட்டு ஃபுல் டோரை நீங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த போர்ஷன் அதாவது எந்த வந்து ஷெல்ஃபில் நீங்கள் வச்சிருக்கீங்களோ அதை மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் டோர் இன் டோர் டிசைன். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷனல் ஃபீச்சர்ஸ் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் திங்ஸ் நான் என்னென்ன சொல்லியிருக்கேன்னா உங்களுக்கு வந்துட்டு எந்த டைப் ஆஃப் ஃப்ரிட்ஜ் அதாவது பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரா இல்லை டபுள் டோரா, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் எந்த மாதிரி உங்களுக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன கெப்பாசிட்டி, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்டரா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் கம்ப்ரெசரா, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான ஃபீச்சர்ஸ்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மாதிரி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற ஃபர்தர் வீடியோஸ் எல்லாமே நோட்டீஸ் வரும் நீங்கள் முதல்ல பார்க்குறதுக்கு.